அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சூரியனை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம பால்வெளியில் பல கோடிக்கணக்கான சூரியன் இருக்குது. அதில் இந்த சூரியன்கள்லாம் 3 வகையாக பிரிக்கிறாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசிவான சூரியன், மீடியம் சைஸான சூரியன், அப்புறம் ஸ்மால் சைஸான சூரியன். இது என்னது ட்ரெஸ்ஸு மாதிரி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த ரிகல் அப்படின்ற ஒரு சூரியன் தான் மேசிவான ஒரு சூரியன். இது நம்ம சூரியனை விட பல கோடி மடங்கு பெருசாக இருக்குது. இந்த மேசிவாக இருக்கிற சூரியன்லேயே 2 விதமாக பிரிக்கிறாங்க. அது சூப்பர் மேசிவ், அப்புறம் ஹைப்பர் மேசிவ். அதுக்கப்புறமா UY-SCUTI அப்படின்ற ஒரு சூரியன் சூப்பர் மேசிவான ஒரு சூரியன். அதுக்கப்புறமா VY Canaris Majoris அப்படின்ற ஒரு சூரியன் ஹைப்பர் மேசிவான சூரியன். இந்த 2 சூரியன்லாம் நம்ம சூரியனை விட ரொம்பவே பெருசாக இருக்கும். அதாவது அந்த சூரியன் முன்னாடி நம்ம சூரியன்லாம் ஒரே ஒரு புள்ளி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸான சூரியன்கள். அதாவது இந்த OGLE TR 122b அப்படின்ற ஒரு சூரியன்லாம் நம்ம சூரியனோட சூரிய குடும்பத்தில் ஜூபிட்டர் அப்படின்ற ஒரு கிரகம் இருக்குல்ல, அதுதான் 5ஆவதாக இருக்கிற கிரகம். அந்த கிரகத்தை விட 20% தான் பெருசாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட அந்த ஜூபிட்டரோட சைஸ் தான் இந்த சூரியனும் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் 3 விதமாக சூரியனை பிரிக்கிறாங்க. ஸோ இதுதான் மேசிவ் சைஸ். இது இவ்வளோ பெருசு இருக்கும். இது ரிகல் அப்படின்ற ஒரு சூரியன். இதை விட பெரிய சூரியன்லாம் கூட இருக்குது. ஸோ இதுதான் நம்ம சூரியன். இது மீடியம் சைஸான சூரியன். இது இவ்வளோ பெருசு இருக்கும். ஆனால் இதை விட சின்னதாக OGLE TRB அப்படின்ற ஒரு சூரியன் இருக்குது. அது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஜூபிட்டர் கிரகம் தெரியுமா, நல்லா புகமூட்டமாக இருக்கும். அந்த கிரகத்தில் 20% தான் இது பெருசாக இருக்கும். இந்த ஜூபிட்டர் இந்த சைஸ்க்கு இருக்குன்னா இதை விட கொஞ்சம் தான் பெருசு. இவ்வளோ பெருசாக இருக்கிறது தான் இந்த OGLE TRB 122b. ஸோ ஃபஸ்ட்டு ரிகலை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய மேசிவான சூரியன்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சூரியனுமே பொதுவாக ஹைட்ரஜனை வச்சு தான் எரியும். அதில் எப்போவுமே ஹைட்ரஜன் தான் ஃபியூஸ் ஆகும். அதனால் இந்த ரிகலில் என்ன ஆகுதுன்னா, இதுலேயும் ஹைட்ரஜன் தான் இருக்கும். இதோட வயசாக இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பெரிய மேசிவான ஸ்டார்ஸ்லாம் வயசாக இது உள்ளார இரும்பு உருவாகும். ஃபஸ்ட்டு என்ன உருவாகும்னா ஏர்கன் உருவாகும். அதாவது ஒரு 1000 வருஷத்தில், அதுக்கு வயசாக போகிற 1000 வருஷத்தில் ஏர்கன் உருவாகும். அடுத்த 100 வருஷத்துலேயே ஆக்சிஜன் உருவாகும். இன்னொரு ஒரு 6 மாதம் அந்த மாதிரி டைமில் சிலிக்கன் உருவாகும். ஒரே நாள்லேயே இந்த அயன் உருவாகிடும். இது மொத்தமுமே ஒரு மாதிரியாக ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் உருவாகி ஃபியூஸ் ஆகி இதில் அயன் உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அயனை வச்சு இந்த சூரியனால் எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் இது உள்ளார இருக்கிற ஹைட்ரஜன் தீர்ந்து போல. ஆனாலும் சில நேரம் இந்த அயன் என்ன பண்ணும், இந்த அயனை ஃபியூஸ் பண்ண முடியாது. அதனால இது எப்பவுமே சில்லுன்னு இருக்கும். அதாவது இந்த சூரியனோட டெம்பரேச்சரை விட கொஞ்சம் கூலாகவே தான் இருக்கும். அதனால இது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூலாகிறதுனால இந்த அயன் மேலே உள்ளார இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னு ஒன்று நடக்கும். அதாவது நீங்கள் பாம்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா, நியூக்ளியர் பாம்ஸ், ஆட்டோமிக் பாம்ஸ், இதெல்லாம் ஃபியூஷன் அப்படின்ற ஒரு இதை வச்சு தான் இந்த வெடிக்குது. அது அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான் இந்த சூரியன்களுக்குள்ளாரையும் நடக்குது. இந்த மாதிரியான இந்த ஃபியூஷன் வெடிக்கிறதுனால தான் எப்பவுமே இந்த சூரியன் உள்ளார இந்த ஹீட்டு, அதுக்கப்புறமா லைட் வெளியில் வருது. இந்த இது உள்ளார இந்த அயனை ஃபியூஸ் பண்ண முடியாது. அதனால இது கொஞ்சம் கொஞ்சமாக சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிடும். சில்லுன்னு ஆன உடனே இது அப்படியே உடனே அந்த மொத்த வெயிட்டையும் அந்த அயன் மேலேயே போட்டுடும். அதனால அந்த அயன் ரொம்பவே ஷ்ரிங்க் ஆகிடு. அதுலேருந்து கொஞ்சம் ஹீட் அப்புறம் லைட் வரும். உடனே ரொம்பவே அது கூலாகி அந்த சூரியன் வெடித்து சதுரிடும். இதனால நியூட்ரான் ஸ்டார் உருவாகும். சில நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அயன் ரொம்பவே கம்மியாக இருந்ததுன்னா, ஆனாலும் இது உள்ளார கூல்னஸ் அதிகமாக இருந்ததுன்னா, இந்த இது மொத்த வெயிட்டை அது மேலே போட்டு அதில் நிறைய ஃபியூஷன் ஆகிடும். அந்த ஃபியூஷனை ஓவர்ஃப்ளோ ஆக்கி அந்த இது உடனே நிறைய லைட்டையும் கிராவிட்டியும் வெளியேற்றும். அதனால் இந்த கிராவிட்டியில் பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையும் உள்ளார எடுத்துக்கிட்டு மொத்த வெயிட் அது மேலே போய் விழுந்து அது ஒரு பிளாக் ஹோலாக மாறிடும். இது பிளாக் ஹோல் இது நியூட்ரான் ஸ்டார். இது இந்த மாதிரி தான் உருவாகி இறந்து போயிடுது. அதனால இந்த பிளாக் ஹோல்ஸ்லாம் கிராவிட்டி அதிகமாக இருக்கும். இதில் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். இது ரெண்டுமே இந்த பெரிய மேசிவான ஸ்டார்ஸ்லேருந்து தான் உருவாகுது. அடுத்தது பார்க்க போகிறது நம்மளோட சூரியனை பற்றி.
நம்மளோட சூரியன் உள்ளாரையும் வந்து அதே மாதிரி ஹைட்ரஜன் தான் இருக்கும். ஆனால் வந்து அதில் வந்து ஆர்கன், ஹீலியம் இதெல்லாம் வந்து உருவாகாது. ஆனால் வந்து இதில் முழுக்க முழுக்க வந்து ஹைட்ரஜன் தான் வந்து நியூக்ளியர் ஃபியூஷன் ஆகும். ஒருவேளை இதில் ஹைட்ரஜன் தீர்ந்து போச்சுன்னா தான் வந்து இது வந்து இறந்து போகும். மற்றபடி வந்து இது இறந்து போக வாய்ப்பில்லை. உடனே வந்து ஹைட்ரஜன் தீர்ந்து போயிடுச்சுன்னா இதில் வந்து உள்ளார வந்து அதை ஃபியூஸ் பண்ண முடியாது. அது அந்த இரும்புக்கு நடந்த மாதிரி தான் இதோட மொத்த வெயிட்டி அது மேலே போட அந்த உள்ளார இருக்கிறதுலாம் வந்து குட்டி குட்டியாக ஆகிடும். அந்த உள்ளார இந்த கோர் இருக்குல்ல, மையப்பகுதி, நியூக்ளியர் ஃபியூஷன் நடக்கிற இடம், அந்த இடம் வந்து குட்டி ஆகிடும். அதனால் வந்து இந்த குரோமோஸ்பியர் அது உள்ளார இருக்கிற லேயர்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து குரோமோசோன் இருக்கும், அடுத்தது வந்து ரேடியோடிவ் ஜோன் இருக்கும், அதுக்கு அடுத்தது தான் வந்து அந்த கோர் இருக்கும். இந்த ரேடியேட்டிவ் ஜோன் வந்து அப்படியே தான் இருக்கும். இந்த ரேடியேட்டிவ் ஜோன் வந்து கொஞ்சம் டிசால்வ் ஆன மாதிரி இருக்கும். அந்த குரோமோசோன் வந்து பெருசாகி ரெட் கலரில் மாறிடும். இதனால வந்து இதோட உள்ளார வந்து இந்த கோர் வந்து ரொம்பவே குட்டியாக இருக்கும். இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, இது உடனே வந்து ஒரு உள்ளார வந்து ஒரு ஒயிட் டுவார்ஃப் அல்லது பிளாக் டுவார்ஃப் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அப்படியே அதோட காலகட்டம் லைஃப் ஸ்பேன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சு போயிடுச்சுன்னா, உள்ளார ஹைட்ரஜன் இனிமேல் ஃபியூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட ஹைட்ரஜன் இல்லை, எல்லாமே ஹீலியம் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து இது ஒரு ஒயிட் டுவார்ஃப் அல்லது பிளாக் டுவார்ஃபாக மாறிடும். அடுத்தது பார்க்க போகிறது வந்து இந்த ஸ்மால் சைஸான அந்த நம்ம சூரியனை விட ரொம்பவே குட்டியாக இருக்கிற சூரியன்களை பற்றி பார்க்க போகிறோம். இது இந்த ஒரு எக்ஸாம்பிள் என்னதுன்னா OGLE TR122b அப்படின்ற ஒரு சூரியன் வந்து ரொம்பவே குட்டியாக இருக்கும். அதனால் நம்ம ஜூபிட்டர் சைஸ் வரைக்கும் தான் வந்து அது இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம சூரியனுக்கு நடக்கிற அதே ஸ்டெப்ஸ் தான் நடக்கும். ஆனால் வந்து உள்ளார சுருங்குதே தவிர சுருங்குனது அப்படியே தான் இருக்கும். இந்த வெளியில் இருக்கிறது வந்து விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். விரிய அது வந்து இந்த மாதிரி ஒரு புகை மூட்டமாகி ஒரு நெபியூலாவாக உருமாறிடும். நெபியூலா பார்க்க எப்படி இருக்கும்னா, ஒரு டார்க்காக வந்து ஒரு இடத்துல வந்து லைட்டாக இருக்கும், மற்ற இடம்லாம் வந்து ரொம்பவே புகை, அதாவது வந்து க்ளவுட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து ஒரு நெபியூலா வந்து பார்க்கறதுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.